ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு என்ன சேலஞ்சு? விக்கல் சேலஞ்சு தான். விக்கல் வராமல் இருக்குன்னு பார்த்தா முடியல. விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது. இது ரெக்வெஸ்ட் பண்ணி யாரோ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா விக்கல் சேலஞ்ச் பண்ணுங்க சொல்லிட்டு. ரியல் விக்கல், அதாவது எந்த இது பிடிச்சி வரல. காலையில் அப்படி தான் வந்துச்சு. ஒரு 20 மினிட்ஸ் நிற்காமல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் இப்போயும் வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றும் முடியல. இதுக்கு என்ன தீர்வுன்னு எனக்கும் புரியல. முன்னெல்லாம் வராது, இப்போ பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது நிற்காம. யாருக்காவது தீர்வு தெரிஞ்சால் சொல்லுங்கள், பின்னாடி வந்தால் யூஸ் ஆகும். இப்போ ஊருக்கு தான் முன்னாடி அடிக்கடி வந்துகிட்டே இருப்போம். அதுக்கு தண்ணி குடிச்சு சரியா இப்போ தண்ணி குடிச்சு பார்த்துட்டேன், எனக்கு சரியாகலை. தண்ணி மூச்சு விடாமல் குடித்தா சரியாகுமாங்க, அதுவும் சரியாகலை. நான் என்ன செய்யறது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இப்படி எனக்கு ஒரு சோதனை? இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் இதுவும் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க, அக்கா விக்கல் சேலஞ்ச் பண்ணுங்க. ரியல் விக்கல்ப்பா இது, எதுவும் குடிச்சுலாம் வர கிடையாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிடிக்குது. தெரியுதா? விக்கல் வரும்போது நம்ம பாடியே ஷேக் ஆகுது. முடியல. நின்று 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 நிற்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. என்ன ஒரு சோதனை! விக்கல் வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், புரியுதுங்களா? உடனே நிற்கிற மாதிரி என்ன பண்ணணும்? சுடுதண்ணி குடிச்சு பார்த்துட்டேன், ஒரு சில தண்ணியை குடிச்சு பார்த்துட்டேன், போகல. இந்த வயிற்றுலேருந்து அப்படியே கிளம்பி வருது பூகம்பம் மாதிரி. செல்ல வர ரொம்ப நாள் பிடிக்கும்ல. விக்கல் வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறது? இப்போ இந்த சைடு வேற வலிக்குது, இந்த சைடு இருந்துச்சு, இப்போ இந்த சைடு வெளியே இருந்துச்சு. அப்படிங்கிறத சொல்லுங்க. எதனால் விக்கல் வருதுன்னு எனக்குன்னே தெரியல. தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் உடல் பெருக்கிறதுக்கு சொல்லுவாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. பாடியே ஷேக் ஆகுது, உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன்.
மக்கள் வரும்போது எப்படி ஷேக் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நினைக்கிறேன் வேறு ட்ரை பண்ணுறேன் போயிட்டு. ஓகேங்களா? மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.